அனைவருக்கும் வணக்கம். ட்ரை அகைன் வெஹிக்கல்ஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது வண்டி தேவைப்பட்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி இருக்குது சேல்ஸ் பண்ணணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, போங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ ஹாலண்டில் 3630 டிஎக்ஸ் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதாவது நியூ ஹாலண்டில் 3630 டிஎக்ஸ் 2 வீல் டிரைவ், அதாவது 2 வீல்ஸ் தருவாங்க, அதாவது 2 வீல் பவர் அந்த வண்டி தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா 2012 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பேக் டயர்ஸ் பார்த்திங்கன்னா 40 to 50% இருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா 20 to 30% இருக்கும். இது வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, நீங்கள் நேரில் போய் பார்த்து நேரில் போய் பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி 55 ஹெச்பி வண்டிங்க. டாப்பும் பம்பரும் அவைலபிளாக இருக்குது ஃபிட்டிங்கில். டிஎன் 60 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஃபுல் நம்பர் பார்த்திங்கன்னா டிஎன் 60 டி 22 30 என் 60 டி 2235ங்க. அக்ரிகல்ச்சர் டிராக்டருங்க. புக்கெல்லாம் கரண்ட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்சி ஸ்டேட்டஸ் பார்த்திங்கன்னா ஆக்டிவில் தாங்க இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் பார்த்திங்கன்னா மே 10 2012 ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிட்னஸ் வேலிடிட்டி அப் டு பார்த்திங்கன்னா மே 9 2027 வரைக்கும் ஃபிட்னஸ் வேலிடிட்டி இருக்குதுங்க. டேக்ஸ் வேலிடிட்டி பார்த்திங்கன்னா ஜூன் 9 2027 வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா முடிஞ்சது ஜான்வரி 14 2018 முடிஞ்சுது. பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்குங்க. ஆயில் பிரேக் அவைலபிளாக இருக்குது. வண்டி கேட்கக்கூடிய விலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,40,000 கேட்குறாங்க. 3,40,000 கேட்குறாங்க. அதாவது ரேட் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 3,40,000 கேட்குறாங்க. இதுவே அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். இது நெகசபிள் ரேட் தான். நீங்கள் போய் நேரில் போய் பார்த்து பேசிங்கன்னா கொஞ்சம் குறைப்பாங்க. ஓகேங்களா? வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான்ங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் இப்போ மேலேயும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். நன்றி. நீங்களே மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். படிங்க கோவர்தன் சின்ன சமயத்தில் வேறு வண்டி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. நீங்களே சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. அந்த பெல்லைக்கான ட்ரெயினை தட்டி விட்டு ஆளுங்கிற செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுவிடுங்க. நன்றி.